Hello friends, welcome back to Malars Unlimited. இன்னைக்கு நம்ம குக் வித் கோமால்ல சந்தோஷ் அவர் செஞ்ச ரெசிபி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ப்ரிப்பரேஷன் ஒர்க் எல்லாம் பண்ணிடலாம். நான் ஃபர்ஸ்ட் வெஜிடபிள்ஸ் பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்க போறேன். நான் காலிஃப்ளவரும் ப்ரோக்கோலியும் போட்டிருக்கேன். ஸோ அது கொஞ்சோண்டு உப்பு போட்டு இது ஒரு 10 minutes குக் பண்ணிடலாம். இப்போ இதுவும் நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே பவுலில் வேறு தண்ணி மாற்றிட்டு நம்ம பாஸ்தா குக் பண்ணிடலாம். நான் 1/2 கப் அளவுக்கு பாஸ்தா எடுத்திருக்கேன். ஸோ ஒட்டாமல் வரத்துக்காக கொஞ்சோண்டு எண்ணெயும் டேஸ்ட்டுக்காக உப்பும் போட்டிருக்கேன். இது ஒரு 5 minutes நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுவும் நல்லா கொதிச்சிருச்சு. இதையும் நம்ம ஃபில்டர் பண்ணி வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம குக்கிங் ஆரம்பிச்சிடலாம். நான் ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் எடுத்திருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு வெங்காயம், அப்புறம் ஒரு 4 பல்லு பூண்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்க போகிறேன். ஸோ வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் சிக்கன் 100 கிராம் போன்லெஸ் எடுத்திருக்கேன். ஸோ உங்கள் வெஜிடபிள் சைஸுக்கு அதை கட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவும் நல்லா குக் ஆகட்டும். சிக்கன் மேக்ஸிமம் ஒரு 10 minutes தான். ஸோ 10 minutes இதை மூடி போட்டு குக் பண்ணிடலாம். இப்போ சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. காரத்துக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூளும் கொஞ்சோண்டு உப்பும் போட்டிருக்கேன். நான் இன்றைக்கி ரெட் சாஸ் தான் வச்சு செய்ய போகிறேன். ஸோ அதனால் தக்காளியை வேக வச்சு தோல் உரித்து அரைச்சி வச்சுருக்கேன். இல்லை நான் தக்காளி பியூரி போட போகிறது இல்லைன்னா உங்ககிட்ட பாஸ்தா சாஸ் அப்படி இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு மிக்ஸ்டு ஹர்ப்ஸை போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வேக வச்ச வெஜிடபிள்ஸும் நம்ம வேக வச்ச பாஸ்தாவையும் ஆட் பண்ணி இது ஒரு 5 minutes நல்லா குக் பண்ணிடலாம். எல்லாம் ஒன்று சேர்ந்து கலந்து வரட்டும். இப்போ டேஸ்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம பேக் பண்ணுற பவுலில் இதை மாற்றி வச்சிடலாம். நீங்கள் ரெட் சாஸ்க்கு பதில் ஒயிட் சாஸ் கூட போட்டு ரெடி பண்ணலாம். உங்களுக்கு தேவையான அளவு மேலே சீஸை கிரேட் பண்ணி கொஞ்சோண்டு ஹர்ப்ஸும் சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டுக்கோங்க. நிறைய பேர் அவன் இல்லாதவங்க எப்படி குக் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் அடியில் மண் போட்டுட்டு அது மேலே வச்சு ஒரு 15 minutes மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட மண் கிடைக்கலனா ட்ரையான சால்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு 15 minutes மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா அழகாக குக் ஆகிடும். பாருங்கள் இவ்வளோ அழகாக குக் ஆகிருக்குன்னு. இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணிடலாம். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு ரெட் சாஸ் பிடிக்காது அப்படின்னா ஒயிட் சாஸ் போட்டுக்கோங்க. இல்லை ரெடிமேட் சாஸ் அப்ளை பண்ணி சாப்பிடுங்க. நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுறேங்க. தேங்க்யூ.